அரபிக்கடல் பகுதியில் அதிதீவிர புயலாக மிகவும் அதிபயங்கர புயலாக வலுப்பெற்று சுழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த புயல் தொடர்ந்து இந்தியாவுடைய ஹஜ் வளைகுடா முதல் குஜராத் இடைப்பட்ட பகுதிகளில் மணிக்கு 120 கிலோமீட்டர் வரையிலும் வேக கொண்டு கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த புயலின் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையில் பரவலாக கனமுதல் மிக கனமழை பொறுத்தவரையில் 11ஆம் தேதி நாளை முதல் 19ஆம் தேதி வரையிலும் தமிழகம் எங்கும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் குறிப்பாக 19ஆம் தேதி 18ஆம் தேதி 17ஆம் தேதி 17ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையிலும் அநேக இடங்களிலும் மழை இருக்கிறது. 11ஆம் தேதி 12ஆம் தேதி 13 மற்றும் 14 15 வரையிலும் தமிழகத்தில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழையும், பரவலாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. புதுவை மற்றும் கடலூர், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழையும் அடுத்து வரக்கூடிய 5 தினங்களுக்கு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய இரவு பொறுத்தவரையில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், மதுரை, திருச்சி மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய கனமழையும், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மறுமணி நேரங்களில் காற்றுடன் கூடிய மழையும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வருகின்ற மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் வங்கக்கடலிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் பலத்த சூறைக்காற்று வீசுவதன் காரணமாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்பதை அறிவுறுத்தப்படுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப்